கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு பாராட்டின எல்லா நன்மைகளுக்காக நாம் கர்த்தரை துதித்து நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். என்ற இசையோடைய இதை வார்த்தை என்ற நிகழ்ச்சியை வந்திருக்க எங்களோடு கர்த்தரை துதிக்க ஆயத்தமாக இருக்கிற எல்லா தேவதையும் जीवित you.
Hope you all know that song, Lord, I lift your name on high.
Amen. Let's sing together. Thank you.
Yes.
வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் குடும்ப வாழ்க்கையிலும் வேலையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாகவே வார்த்தை நீரைகளுக்கு ஆசீர்வதிக்கப்படாகவே எங்களோடு பேசு. ಕರ್ತನ ಪರಿಶುದ್ಧ ನಾಮಕ್ಕೆ ಮಹಿಮೆ ಉಂಟಾಗಲಿ. ಸಂಗೀತದೊಡನೆ ದೇವರ ಸಂದೇಶ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ನಿಮ್ಮೆಲ್ಲರನ್ನು ಯೇಸು ಕ್ರೈಸ್ತನ ನಾಮದಲ್ಲಿ ಸ್ವಾಗತಿಸ್ತಾ ಇದ್ದೇನೆ. ನಿಮ್ಮ ಮನೆಗಳಿಂದ ನಮ್ಮ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳನ್ನು ವೀಕ್ಷಿಸುತ್ತಿರುವ ನಿಮ್ಮೆಲ್ಲರನ್ನು ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ಮತ್ತೊಮ್ಮೆ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ನಾನು ಸ್ವಾಗತಿಸ್ತಾ ಇದ್ದೇನೆ. ಪ್ರಿಯರೇ, ಈ ದಿನಗಳಲ್ಲಿ ಸರ್ಕಾರದ ಆಜ್ಞೆಯ ನಿಮಿತ್ತವಾಗಿ ಈ ಲಾಕ್ಡೌನ್ ನಿಮಿತ್ತ ಸಂಗೀತದೊಡನೆ ದೇವರ ಸಂದೇಶ ಯೂಟ್ಯೂಬ್ ಲೈವ್ ಕಾರ್ಯಕ್ರಮವು ನೇರ ಪ್ರಸಾರವು ತಡೆಯಾಗಿದೆ. ಕರ್ತನಿಗೆ ಚಿತ್ತವಾದರೆ ಮುಂಬರುವ ವಾರಗಳಲ್ಲಿ ನಾವು ಆ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಲೈವ್ ಮುಖಾಂತರ ನೇರ ಪ್ರಸಾರದ ಮುಖಾಂತರವಾಗಿ ನಾವು ನೋಡಬಹುದಾಗಿದೆ. ಪ್ರಿಯರೇ, ವಿಶೇಷವಾಗಿ ಮತ್ತೊಮ್ಮೆ ನಿಮ್ಮ ಮನೆಗಳಿಂದ ನಮ್ಮೊಟ್ಟಿಗೆ ಸೇರಿ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ವೀಕ್ಷಿಸುವ ನಿಮ್ಮೆಲ್ಲರನ್ನು ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ನಾವು ಸ್ವಾಗತ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೇವೆ. ಈ ದಿನದ ದೇವರ ವಾಕ್ಯ ಪ್ರವಾದಿಯಾದ ಎಜ್ಕೆಎಲನನ್ನು ಕುರಿತು ನಾವು ಧ್ಯಾನ ಮಾಡುವವರಾಗಿದ್ದೇವೆ. ಪ್ರಿಯರೇ, ವಿಶೇಷವಾಗಿ ಪ್ರವಾದಿಯಾದ ಎಜ್ಕೆಎಲನ ಜೀವಿತಗಳನ್ನು, ಅವನ ಜೀವಿತದಲ್ಲಿ ದೇವರು ಆತನನ್ನು ಕರೆದಂಥ ಕಾರಣವನ್ನು, ಆತನು ಏನಾಗಿದ್ದ, ಏನು ಮಾಡುತ್ತಿದ್ದ ಎಂಬ ಈ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಕುರಿತು ದೇವರು ಈ ದಿನ ನಿಮ್ಮೊಟ್ಟಿಗೂ ನನ್ನೊಟ್ಟಿಗೂ ಪ್ರತ್ಯೇಕವಾಗಿ ಮಾತನಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಪ್ರಿಯರೇ, ವಿಶೇಷವಾಗಿ ಈ ಎಜ್ಕೆಎಲನ್ನು ಒಬ್ಬ ಯಾಜಕನಾಗಿದ್ದ. ಪ್ರಿಯರೇ, ಅವನೊಬ್ಬ ದೇವರ ಸೇವೆ ಮಾಡುವಂಥ ಯಾಜಕನಾಗಿದ್ದ. ಯಾಜಕನಾಗಿಯೂ ಮಾತ್ರವಲ್ಲ, ಬಾಬಿಲೋನ್ ದೇಶದಲ್ಲಿ ಒಂದು ದೊಡ್ಡ ಪ್ರವಾದಿ ಎನಿಸಿಕೊಂಡನು. ಪ್ರಿಯರೇ, ದೇವರಿಂದ ಉಪಯೋಗಿಸಲ್ಪಟ್ಟ ಒಂದು ಮಹಾದೊಡ್ಡ ಪ್ರವಾದಿ ಈತನೆಂಬುದಾಗಿ ನಾವು ವೇದದಲ್ಲಿ ನೋಡಬಹುದಾಗಿದೆ. ಪ್ರಿಯರೇ, ಈತನೊಬ್ಬ ಲೇವಿ ಗೋತ್ರಕ್ಕೆ ಸೇರಿದವನು. ಅವರ ತಂದೆ ಬೂಜಿಯ ಎಂಬುವವನು. ಇವನು ಯಾಜಕತ್ವ, ದೇವಾಲಯ, ಬಳ್ಳಿಗಳು ಈ ರೀತಿಯಾಗಿಯೇ ತನ್ನ ಜೀವಿತದಲ್ಲಿ ದೇವರ ಸೇವೆಯನ್ನು ಮಾಡುತ್ತಿದ್ದ ಒಂದು ಉತ್ತಮ ಮನುಷ್ಯನಾಗಿದ್ದನು. ಪ್ರಿಯರೇ, ಬಿಸಿ 597 ಅಂದರೆ ಕ್ರಿಸ್ತಪೂರ್ವ 597 ಗುಲಾಮನಾಗಿ, ಸೆರೆಯಾಳಾಗಿ, ಯವ್ವನಸ್ಥನಾಗಿ ಬಾಬಿಲೋನ್ ದೇಶಕ್ಕೆ ಈತನು ಸೆರೆ ಹೋಗುವುದನ್ನು ನಾವು ನೋಡುತ್ತೇವೆ. ಪ್ರಿಯರೇ, ನರಪುತ್ರನೇ ಸನ್ ಆಫ್ ಮ್ಯಾನ್ ಎಂಬುದಾಗಿ 90 ದೇವರು ಈ ಎಜ್ಕೆಎಲನನ್ನು ಕುರಿತು ಎಜ್ಕೆಎಲ್ ಪ್ರವಾದನ ಪುಸ್ತಕದಲ್ಲಿ ಕರೆಯುವುದನ್ನು ನಾವು ವೇದದಲ್ಲಿ ನೋಡಬಹುದಾಗಿದೆ. ಪ್ರಿಯರೇ, 1273 ವಚನಗಳು, 48 ಅಧ್ಯಾಯಗಳುಳ್ಳ ಪುಸ್ತಕ ಇದು. ಈ ಒಂದು ಎಜ್ಕೆಎಲ ಪ್ರವಾದನ ಪುಸ್ತಕದಲ್ಲಿ ವಿಶೇಷವಾಗಿ 37 ಅಧ್ಯಾಯವು ವಿಶೇಷವಾದ ಅಧ್ಯಾಯವೆಂದು ಪರಿಗಣಿಸಲಾಗಿದೆ. ಪ್ರಿಯರೇ, ಏಕೆಂದರೆ ಒಣಗಿದ ಎಲುಬುಗಳಿಗೆ ಜೀವ ಬರುತ್ತದಾ? ಹಾಂ, ಬರುತ್ತದೆ. ಯಾವಾಗ? ಎಜ್ಕೆಎಲ 37 ಅಧ್ಯಾಯ 4-5 ವಚನಗಳನ್ನು ನಾವು ನೋಡುವುದಾದರೆ, ಒಣಗಿದ ಎಲುಬುಗಳೇ ಯಹೋವನ ವಾಕ್ಯವನ್ನು ಕೇಳಿರಿ, ಈಗೋ ನಾನು ನಿಮ್ಮೊಳಗೆ ಶ್ವಾಸವನ್ನು ಹೋಗಿಸುವೆನು, ನೀವು ಬದುಕುವಿರಿ. ಈ ರೀತಿಯಾದ ವಾಕ್ಯವನ್ನು ಎಜ್ಕೆಎಲನು ನುಡಿಯುವುದನ್ನು ನಾವು ನೋಡ್ತಾ ಇದ್ದೇವೆ. ಪ್ರಿಯರೇ, ಎಜ್ಕೆಎಲನನ್ನು ದೇವರ ಕೈಯಿಂದ ಉಪಯೋಗಿಸಲ್ಪಟ್ಟ ಒಂದು ದೊಡ್ಡ ಪ್ರವಾದಿ ಎಂಬುದಾಗಿ ನಾವು ನೋಡ್ತಾ ಇದ್ದೇವೆ. ಯಾವಾಗ ಒಣಗಿದ ಎಲುಬುಗಳಿಗೆ ಜೀವ ಬಂತೆಂದು ನಾವು ನೋಡುವುದಾದರೆ, ಎಜ್ಕೆಎಲ 37:4-5 ವಚನದಲ್ಲಿ ಹೇಳ್ತಾ ಇದೆ, ಎಲುಬುಗಳೇ, ಒಣಗಿದ ಎಲುಬುಗಳೇ, ದೇವರ ವಾಕ್ಯವನ್ನು ಕೇಳಿರಿ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾನೆ. ಪ್ರಿಯರೇ, ದೇವರ ವಾಕ್ಯವನ್ನು ನಾವು ಕೇಳುವಾಗ ಒಣಗಿದ ಎಲುಬುಗಳಿಗೆ ಜೀವ ಬಂತೆಂಬುದಾಗಿ ನಾವು ವೇದದಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ನಡೆದಂಥ ಒಂದು ಸತ್ಯ ಘಟನೆಯನ್ನು ನಾವು ನೋಡ್ತಾ ಇದ್ದೇವೆ. ಪ್ರಿಯರೇ, ಈ ದಿನದಲ್ಲೂ ಸಹ ನಮ್ಮ ಜೀವಿತಗಳಲ್ಲಿ, ನಮ್ಮ ಕುಟುಂಬಗಳಲ್ಲಿ, ನಮ್ಮ ಶಾರೀರಿಕವಾದ ಕಾರ್ಯಗಳಲ್ಲಿ, ನಮ್ಮ ಆತ್ಮಿಕವಾದ ಜೀವಿತಗಳಲ್ಲಿ ನಮಗೆ ಜೀವ ಬೇಕಾದರೆ, ಒಂದು ಉಜ್ಜೀವನ ಬೇಕಾದರೆ ನಮ್ಮಲ್ಲಿ ನಾವು ದೇವರ ವಾಕ್ಯವನ್ನು ಕೇಳುವವರಾಗಿರಬೇಕು. ಪ್ರಿಯರೇ, ದೇವರ ವಾಕ್ಯವನ್ನು ನಾವು ಕೇಳುವವರಾಗಿ ಮಾರ್ಪಡುವಾಗ ನಮ್ಮ
ಜೀವಿತಗಳಲ್ಲಿ ದೇವರು ತನ್ನ ಶ್ವಾಸವನ್ನು ಹೂಗಿಸಿ ನಾವು ಬದುಕುವಂತೆ, ನಮ್ಮ ಜೀವಿತಗಳಲ್ಲಿ ನಾವು ನಮ್ಮ ದೇಶವು ಬದುಕುವಂತೆ ದೇವರಿಂದ ಮಾಡಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಪ್ರಿಯರೇ. ಅದು ಮಾತ್ರವಲ್ಲದೆ ಈ ಒಂದು ಪ್ರವಾದಿಯಾದ ಎಚ್ಕೆಲನ್ನು ಕುರಿತು ವೇದದಲ್ಲಿ ಈ ಪ್ರವಾದನ ಪುಸ್ತಕದಲ್ಲಿ ಎರಡು ಮುಖ್ಯವಾದ ವಚನಗಳು ಎಚ್ಕೆಲನ್ನು ಕುರಿತು ಹೇಳಲ್ಪಡ್ತಾ ಇದೆ ಪ್ರಿಯರೇ. ಏನೆಂದರೆ ಎಜ್ಕೇಳನ ಪ್ರವಾದನ ಪುಸ್ತಕ ಮೂರನೇ ಅಧ್ಯಾಯ ನಾವು ನೋಡುವಾಗ ಇದರಲ್ಲಿ ದೇವರು ಈ ರೀತಿಯಾದ ಒಂದು ವಾಕ್ಯವನ್ನು ಹೇಳುವುದನ್ನು ನಾವು ಕೇಳ್ತೇವೆ. ನರಪುತ್ರನೇ, ನಿನ್ನನ್ನು ಇಸ್ರೇಲರ ವಂಶಕ್ಕೆ ಕಾವಲುಗಾರನಾಗಿ ಇಟ್ಟೆ, ನೀನು ನನ್ನ ಬಾಯ ಮಾತನ್ನು ಕೇಳಿ ನನ್ನ ನಾಮದಿಂದ ಅವರನ್ನು ಎಚ್ಚರಿಸು ಎಂಬುದಾಗಿ ದೇವರು ಎಜ್ಕೇಳನ್ನು ಕುರಿತು ಹೇಳುವುದನ್ನು ನಾವು ಕೇಳ್ತಾ ಇದ್ದೇವೆ ಪ್ರಿಯರೇ. ವಿಶೇಷವಾಗಿಯೂ ನಿಮ್ಮ ಮನೆಗಳಿಂದ ಈ ಒಂದು ಪ್ರೋಗ್ರಾಮನ್ನು ನೋಡುತ್ತಿರುವ ನಿಮ್ಮ ಪ್ರತಿಯೊಬ್ಬರಿಗೂ ಈ ವಾಕ್ಯವನ್ನು ನಾನು ಹೇಳಲಿಕ್ಕೆ ಪರಿಶುದ್ಧಾತ್ಮನಿಂದ ಪ್ರೇರೇಪಿಸಲ್ಪಡ್ತಾ ಇದ್ದೇನೆ ಪ್ರಿಯರೇ. ದೇವರ ವಾಕ್ಯ ಹೇಳ್ತಾ ಇದೆ, ಎಜ್ಕೇಳನ್ನು ನೋಡಿ, ನರಪುತ್ರನೇ ನಿನ್ನನ್ನು ಇಸ್ರೇಲರ ವಂಶಕ್ಕೆ ಕಾವಲುಗಾರನಾಗಿ ಇಟ್ಟೆ ಎಂಬುದಾಗಿ ಇದನ್ನು ಕೇಳುವ ಪ್ರತಿಯೊಬ್ಬರನ್ನು ದೇವರು ಈ ದೇಶಕ್ಕೆ, ನಿಮ್ಮ ಸಭೆಗೆ, ನಿಮ್ಮ ಕುಟುಂಬಗಳಿಗೆ ಒಂದು ಕಾವಲುಗಾರನಾಗಿ ಇಟ್ಟಿದ್ದಾರೆ ಪ್ರಿಯರೇ. ನೀವು ನನ್ನ ಬಾಯ ಮಾತನ್ನು ಕೇಳಿ ನನ್ನ ನಾಮದಿಂದ ಅವರನ್ನು ಎಚ್ಚರಿಸು ಎಂಬುದಾಗಿ ದೇವರು ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ ಪ್ರಿಯರೇ. ನೀವು ದೇವರ ಬಾಯಿಂದ ಹೊರಡುವಂಥ ವಾಕ್ಯಗಳನ್ನು ಕೇಳಿ ಈ ಅಂತ್ಯ ಕಾಲದಲ್ಲಿ ಜನರನ್ನು, ಪಾಪದಲ್ಲಿರುವವರನ್ನು, ನಾಶನದ ಮಾರ್ಗಕ್ಕೆ ಹೋಗುತ್ತಿರುವವರನ್ನು ಎಚ್ಚರಿಸುವುದಕ್ಕಾಗಿ ನಿಮ್ಮನ್ನು ಎಚ್ಕೆಲ ಪ್ರವಾದಿಯಾಗಿ ದೇವರು ಈ ದಿನ ಮಾರ್ಪಡಿಸಲು ಆತನು ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ ಪ್ರಿಯರೇ. ಈ ಒಂದು ವೇಳೆಯಲ್ಲಿ ಅದು ಮಾತ್ರವಲ್ಲದೆ ದೇವರು ಇನ್ನೊಂದು ಕಾರ್ಯವನ್ನು ಕುರಿತು ಸಹ ಎಚ್ಕೆಲನನ್ನು ಕುರಿತು ಹೇಳುವುದನ್ನು ನಾವು ವೇದದಲ್ಲಿ ನೋಡ್ತಾ ಇದ್ದೇವೆ ಪ್ರಿಯರೇ. ಎಚ್ಕೆಲನ ಪ್ರವಾದನ ಪುಸ್ತಕ 38:7 ವಚನವನ್ನು ನಾವು ನೋಡುವಾಗ ದೇವರು ಎಚ್ಕೆಲನ್ನು ನೋಡಿ ಈ ವಾಕ್ಯವನ್ನು ಹೇಳ್ತಾರೆ ಪ್ರಿಯರೇ. ಅದೇನೆಂದರೆ, ನೀನು ಸಿದ್ಧವಾಗಿರು, ನಿನ್ನಲ್ಲಿ ಕೂಡಿ ಬಂದಿರುವ ಎಲ್ಲ ತಂಡಗಳೊಡನೆ ನಿನ್ನನ್ನು ಸಿದ್ಧ ಮಾಡಿಕೋ, ನೀನು ಅವುಗಳಿಗೆ ಪಾಲಕನಾಗಿರು ಅಥವಾ ನಾಯಕನಾಗಿರು ಎಂಬುದಾಗಿ ದೇವರು ಎಜ್ಕೇಳನನ್ನು ಕುರಿತು ಹೇಳುವುದನ್ನು ನಾವು ಈ ವಾಕ್ಯದಲ್ಲಿ ನೋಡ್ತಾ ಇದ್ದೇವೆ ಪ್ರಿಯರೇ. ಈ ವಾಕ್ಯದಲ್ಲಿ ದೇವರು ಮೊದಲು ಎಜ್ಕೇಳನ್ನು ನೋಡಿ ಹೇಳ್ತಾರೆ, ನೀನು ಸಿದ್ಧವಾಗಿರು ಎಂಬುದಾಗಿ. ಈ ಒಂದು ಪ್ರೋಗ್ರಾಮನ್ನು ವೀಕ್ಷಣೆ ಮಾಡ್ತಿರುವ ನಿಮ್ಮ ಪ್ರತಿಯೊಬ್ಬರಿಗೂ ದೇವರು ಇದರಿಂದಲೇ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಸಿದ್ಧನಾಗಿರು, ಸದಾ ಸಿದ್ಧನಾಗಿರು ಎಜ್ಕೇಳನ ಹಾಗೆ, ನಿನ್ನಲ್ಲಿ ಕೂಡಿ ಬಂದಿರುವ ತಂಡಗಳನ್ನು ನೀನು ಸಿದ್ಧ ಮಾಡಿಕೋ ಎಂಬುದಾಗಿ. ಇವತ್ತು ನೀವು ಅನೇಕರು ಯೋಚನೆ ಮಾಡ್ಬೋದು, ಈ ಲಾಕ್ಡೌನ್ನಲ್ಲಿ ನಾವು ಏನು ಮಾಡುವುದು, ಕುಟುಂಬವಾಗಿ ಮನೆಯಲ್ಲಿ ಕೂತ್ಕೊಂಡು ಎಲ್ಲೂ ಹೋಗ್ಲಿಕ್ಕಾಗಲ್ಲ, ಮನೆಯಲ್ಲಿ ಎಷ್ಟು ಸಮಯ ನಾವು ಇರುವುದು ಎಂಬುದಾಗಿ. ಪ್ರಿಯರೇ, ಈ ದಿನಗಳನ್ನು ದೇವರೇ ನಿಮಗೆ ದಯಪಾಲಿಸಿದ ದಿನಗಳು. ಆದ್ದರಿಂದ ಈ ವಾಕ್ಯವನ್ನು ಕೇಳುವ ನೀವು ಸಿದ್ಧವಾಗಿರಿ, ನಿಮ್ಮೊಡನಿರುವ ನಿಮ್ಮ ಕುಟುಂಬಗಳನ್ನು, ನಿಮ್ಮ ಸಭೆಗಳನ್ನು, ನಿಮ್ಮ ಸಮುದಾಯವನ್ನು ನೀವು ಸಿದ್ಧ ಮಾಡಿರಿ, ನೀವು ಅವುಗಳಿಗೆ ನಾಯಕರಾಗಿದ್ದೀರಾ ಎಂಬುದಾಗಿ ದೇವರು ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮದ ಮುಖಾಂತರವಾಗಿ ನಿಮ್ಮೊಟ್ಟಿಗೆ ಮಾತನಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಪ್ರಿಯರೇ, ನೀವು ಸಿದ್ಧವಾಗಿ ಎಜ್ಕೇಳನ ಹಾಗೆ, ನೀವು ಸಿದ್ಧವಾಗಿ ದೇವರ ವಾಕ್ಯವನ್ನು ಸಾರುವುದಕ್ಕಾಗಿ ಸಿದ್ಧವಾಗಿ ನಿಮ್ಮಲ್ಲಿರುವ ನಿಮ್ಮ ಕುಟುಂಬವನ್ನು, ನಿಮ್ಮ ಕುಟುಂಬ ಸಂಬಂಧಗಳನ್ನು ನೀವು ಸರಿಪಡಿಸಿಕೊಳ್ಳಬೇಕಾಗಿ, ಅವರನ್ನೂ ಸಹ ದೇವರ ಬರೋಣಕ್ಕೆ ಸಿದ್ಧ ಮಾಡಿಕೊಳ್ಳಬೇಕಾಗಿ ದೇವರು ಈ ಒಂದು ಎಜ್ಕೇಳನ ಜೀವಿತದ ಮುಖಾಂತರವಾಗಿ ನಿಮ್ಮೊಟ್ಟಿಗೆ ಮಾತನಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಪ್ರಿಯರೇ, ವಿಶೇಷವಾಗಿ ಎಜ್ಕೇಳನ ಪ್ರವಾದಿಯ ದಿನಗಳಲ್ಲಿ ನಾವು ನೋಡುವುದಾದರೆ, ಅಲ್ಲಿ ಆ ಯಹೂದಿಯರನ್ನು ಮೂರು ಬಗೆಯ ಪಾಪಗಳು ಅವರು ಮಾಡಿದ್ದರಿಂದ, ಮೂರು ಬಗೆಯ ಪಾಪಗಳು ಅವರು ದೇವರಿಗೆ ವಿರೋಧವಾಗಿ ಮಾಡಿದ್ದರಿಂದ ದೇವರು ಪ್ರವಾದಿಯಾದ ಎಜ್ಕೇಳನನ್ನು ಎಬ್ಬಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಪ್ರಿಯರೇ, ಅವರು ಯಾವ ಯಾವ ಪಾಪಗಳನ್ನು ಮಾಡಿದ್ರು ಎಂಬುದಾಗಿ ನಾನು ನಿಮಗೆ ತಿಳಿಸಲು ಇಷ್ಟಪಡುತ್ತೇನೆ. ಅವರು ದೇವರಿಗೆ ವಿಧೇಯರಾಗದ ಜನರಾಗಿದ್ದರು. ಅವರು ಇಸ್ರಾಯೇಲ್ ಜನರು ದೇವರಿಗೆ ವಿಧೇಯರಾಗದ ಜನರಾಗಿದ್ದರು. ಎರಡನೇದಾಗಿ ಅವರು ಅಶುದ್ಧವನ್ನು, ಪಾಪಗಳನ್ನು, ಪಾಪ ಜೀವಿತಗಳಲ್ಲಿ ಜೀವಿಸುವ ಜನರಾಗಿದ್ದರು. ಅದು ಮಾತ್ರವಲ್ಲದೆ ವಿಗ್ರಹ ಆಚರಣೆಗಳಲ್ಲಿ ಜೀವಿಸುತ್ತಿರುವ ಜನರು ಅವರಾಗಿದ್ದರು. ಪ್ರಿಯರೇ,
ಅದರಿಂದಲೇ ದೇವರು ಎಜ್ಕೇಲನ್ನು ನೀನು ಪ್ರವಾದನೆಗಳನ್ನು ಪ್ರವಾದಿಸಬೇಕು ಎಂಬುದಕ್ಕಾಗಿಯೇ ದೇವರು ಆ ಒಂದು ಎಜ್ಕೇಲನ್ನು ಆ ದಿನದಲ್ಲಿ ಎಬ್ಬಿಸುತ್ತರು ಪ್ರಿಯರೇ. ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಈ ದಿನದಲ್ಲಿ ನಡೆಯುವಂಥ ಪಾಪ ಅವಿಧೇಯತ್ವ ಈ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಎಚ್ಚರಿಸುವ ಸಲುವಾಗಿ ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಆ ಒಂದು ಎಜ್ಕೇಲ್ನ ಹಾಗೆ ಎಬ್ಬಿಸಲು ನಂಬಿಗಸ್ತನಾಗಿದ್ದಾನೆ. ವಿಶೇಷವಾಗಿ ಇದನ್ನು ಕುರಿತು ಕೆಲವು ವಚನಗಳನ್ನು ನಾನು ನಿಮಗೆ ಹೇಳುತ್ತೇನೆ. ಎಜ್ಕೇಲ 5:12-15 ಮತ್ತು ಎಜ್ಕೇಲ 7:8-9-25-26 ಅದು ಮಾತ್ರವಲ್ಲದೆ ಮತ್ತೊಂದು ವಚನ ಎಜ್ಕೇಲ 8:10-16 ಈ ವಚನಗಳನ್ನು ನಾವು ವೇದದಲ್ಲಿ ನೋಡುವುದಾದರೆ ಪ್ರಿಯರೇ, ಇದನ್ನು ಓದುವುದಾದರೆ ಆ ದಿನದ ಯಹೂದಿಯರ ಜೀವಿತದ ಅಂತರಂಗದ ಒಂದು ಅಶುದ್ಧವು ಅವರ ಜೀವಿತದಲ್ಲಿ ತುಂಬಿರುವುದನ್ನು ನಾವು ನೋಡ್ತಾ ಇದ್ದೇವೆ ಪ್ರಿಯರೇ. ಅವರ ಜೀವಿತದ ಅಂತರಂಗ ಜೀವಿತವು ಅಶುದ್ಧವಾಗಿರುವುದನ್ನು ನಾವು ಅಲ್ಲಿ ನೋಡುತ್ತೇವೆ. ಅವರ ಬಹಿರಂಗವಾದ ಜೀವಿತವು ಮಾಯೆಯಾದ ಒಂದು ಜೀವಿತವೆಂದು ಇದರಿಂದ ನಮಗೆ ಸಾಬೀತಾಗುತ್ತದೆ ಪ್ರಿಯರೇ. ಅದು ಮಾತ್ರವಲ್ಲದೆ ಅವರ ಶಾರೀರಿಕ ಜೀವಿತದ ಕೆಲಮಟ್ಟ ಕಾರ್ಯಗಳು ನಮಗೆ ಅಲ್ಲಿ ತಿಳಿಯಲ್ಪಡುತ್ತದೆ ಪ್ರಿಯರೇ. ಅದನ್ನು ದೇವರಲ್ಲಿ ತಿಳಿಸಿಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದರಿಂದಲೇ ದೇವರು ಈ ಎಜ್ಕೇಲ ಪ್ರವಾದಿಯನ ಮುಖಾಂತರ ದೇವರು ಯಹೂದಿಯರನ್ನು ಎಚ್ಚರಿಸುವುದಕ್ಕಾಗಿ ಈ ಒಂದು ಕೃತ್ಯಗಳಲ್ಲಿ ಆತನನ್ನು ಪ್ರವಾದಿಸುವುದನ್ನು ನಾವು ನೋಡುತ್ತೇವೆ ಪ್ರಿಯರೇ. ಅವರನ್ನು ಎಚ್ಚರಿಸುವ ಸಲುವಾಗಿಯೇ ದೇವರು ಎಜ್ಕೇಲನ್ನು ಎಬ್ಬಿಸಿ ಅವರನ್ನು ಎಚ್ಚರಿಸಲು ಆತನು ಉಪಯೋಗಿಸುವುದನ್ನು ನಾವು ಇಲ್ಲಿ ನಾವು ನೋಡುತ್ತೇವೆ ಪ್ರಿಯರೇ. ವಿಶೇಷವಾಗಿಯೂ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಈ ಒಂದು ಸಂದೇಶವನ್ನು ಕೇಳುತ್ತಿರುವ ನಿಮ್ಮ ಪ್ರತಿಯೊಬ್ಬರನ್ನು ದೇವರು ಕಾವಲುಗಾರರಾಗಿ ಇಟ್ಟಿದ್ದಾರೆ ಪ್ರಿಯರೇ. ಆತನ ಬಾಯಿಯ ವಾಕ್ಯಗಳನ್ನು ಕೇಳಿ ಆತನ ನಾಮದಿಂದ ಎಚ್ಚರಿಸುವ ಸಲುವಾಗಿ ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ನನ್ನನ್ನು ತಿಳಿದುಕೊಂಡಿದ್ದಾರೆ ಪ್ರಿಯರೇ. ನೀವು ಸಿದ್ಧವಾಗಿರಿ, ನಿಮ್ಮೊಟ್ಟಿಗಿರುವವರನ್ನು ನೀವು ಸಿದ್ಧಪಡಿಸಿರಿ ಎಂಬುದಾಗಿ ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ನಿಮ್ಮೆಲ್ಲರನ್ನು ನಾನು ಸ್ವಾಗತಿಸ್ತಾ ಇದ್ದೇನೆ, ವಂದಿಸ್ತಾ ಇದ್ದೇನೆ. ನೀವು ಸಿದ್ಧರಾಗಿರಿ ಅಂತ್ಯಕಾಲಕ್ಕೆ. ನಿಮ್ಮ ಜೊತೆಗಿರುವವರನ್ನು, ನಿಮ್ಮ ಕುಟುಂಬವನ್ನು, ನಿಮ್ಮ ಸಮಾಜವನ್ನು ನೀವು ಸಿದ್ಧಪಡಿಸಿರಿ ಎಂಬುದಾಗಿ ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ನಾನು ಆರೈಸ್ತಾ ಇದ್ದೇನೆ ಪ್ರಿಯರೇ. ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ಆಶೀರ್ವದಿಸಲಿ. ದೇವರಿಗೆ ಚಿತ್ತವಾದರೆ ಮುಂಬರುವ ವಾರ 25 ಜುಲೈ ನಾವು ಯಥಾಪ್ರಕಾರ ನೇರ ಪ್ರಸಾರವನ್ನು ದೇವರಿಗೆ ಚಿತ್ತವಾದರೆ ನಾವು ಮಾಡೋಣ. ಆ ಕಾರ್ಯಗಳು ನಿಮಗೆ ತಿಳಿಸಲ್ಪಡುತ್ತದೆ. ಅದು ಮಾತ್ರವಲ್ಲದೆ ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮವು ತಮಿಳಿನಲ್ಲಿ ಸಂದೇಶವು ಕನ್ನಡ ಭಾಷೆಯಲ್ಲಿ ನಿಮಗೆ ಭಾಷಾಂತರವಿರುತ್ತದೆ ಎಂದು ತಿಳಿಯಪಡಿಸ್ತಾ ಇದ್ದಾನೆ. ಅದು ಮಾತ್ರವಲ್ಲದೆ ಈ ಶನಿವಾರ ನಮಗೆ ಲಾಕ್ಡೌನ್ ಇರುವುದರಿಂದ ದೇವರ ಅನುಗ್ರಹದಿಂದ, ದೇವರ ಕೃಪೆಯ ನಿಮಿತ್ತವಾಗಿ ನಾವು ಪೂರ್ವ ರೆಕಾರ್ಡ್ ಮಾಡಿದ ಈ ಪ್ರೋಗ್ರಾಮನ್ನು ನಿಮಗೆ ಕಳುಹಿಸಿದ್ದೇವೆ. ಇದನ್ನು ನೀವು ಪ್ರಾರ್ಥನೆಯೊಟ್ಟಿಗೆ ಕೇಳಿ, ನಿಮ್ಮ ಆತ್ಮಿಕ ಜೀವಿತಕ್ಕೆ ಇದನ್ನು ಉಪಯೋಗಿಸಿಕೊಳ್ಳಿ. ಯಹೋವನ್ನು ನಿಮ್ಮನ್ನು, ನಿಮ್ಮ ಕುಟುಂಬವನ್ನು, ನಿಮ್ಮ ಸಂತತಿಗಳನ್ನು ಆಶೀರ್ವದಿಸಲಿ. ಆಮೆನ್. ಪಿತಾ, ಕುಮಾರನ್, ಪರಿಶುದ್ಧಾವಿಯನ್ ನಾಮತ್ತಿನಾಲೆ ಆಮೇನ್, ಅಲ್ಲೇಲುಯಾ. ಎಸ್ಸೇಕಿಯಲ್, பெரிய தீர்க்க தரிசிகள் என்று ஏசையா, எசேக்கியா, எரேமியா, தானியல் என்று. அதோடு கூட எரேமியாவினுடைய 5 கொண்ட புலம்பல் புஸ்தகமும் சேர்க்கப்படுகிறது. ஆக மேஜர் ப்ராஃபட்ஸ் 5, பெரிய தீர்க்க தரிசிகள் 5 என்று, 5 புஸ்தகங்கள் என்று. இதில் எசேக்கியலை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அவருடைய 48, 48 சாப்டர்ஸ், வேர்சஸ் 1273, 1273 வசனங்கள். நாம் வேத ஆராய்ச்சி பண்ணுவதற்கான அவகாசம் இல்லை. ஆனால் இக்காலத்திற்கு ஏற்றாற்போல ஆவியானவர் சில வசனங்களையும் சம்பவங்களையும் வைத்திருக்கிறார். ஆக ஒரு நோக்கம் உண்டு. எசேக்கியல் தீர்க்கதரிசியை
சில வார்த்தைகளினால் அறிமுகப்படுத்தி 1273 வசனங்களில் சில வசனத்தை வாசித்து அதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்வார்கள், புதிய ஏற்பாட்டிலே வெளிப்படுத்தின விசேஷம் எப்படியோ அப்படியே பழைய ஏற்பாட்டில் 48 அதிகாரங்கள் கொண்ட எசேக்கியேலின் புஸ்தகம் என்று. எசேக்கியேல், தானியேல், சகரியா இந்த மூன்று புஸ்தகங்களோடு கூட வெளிப்படுத்தின விசேஷத்தையும் சேர்த்து பார்ப்பீர்கள் என்றால் ஆண்டவருடைய இரகசிய வருகை, ஆகாயத்து வருகை, உபத்திரவ காலம் 7 ஆண்டுகள், அந்திகிறிஸ்துவின் காலம், வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு, பரலோகம், நரகம், புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம் என்று, நியூ ஹெவன், நியூ எர்த், அண்ட் நியூ ஜெருசலம், இவைகளெல்லாம் இந்த 4 புஸ்தகங்களில் முழுமையாக ஆவியானவர் அடக்கி வைத்திருக்கிறார். ஆழ்ந்து ஆராய்ந்து பார்ப்பீர்கள் என்றால் புதை பொருள் போல, விலையேறப்பெற்ற பொக்கிஷம் போல ஆண்டவர் நமக்கு அதில் வைத்திருக்கிறார். அதில் ஒரு சில துளிகள் மாத்திரம் இந்த செய்தியில் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். எசேக்கியேல் என்றால் God will strengthen, அல்லது God's strengtheners, தேவன் பலப்படுத்துகிறார், கர்த்தருடைய பலன், strengthened by God for the prophetic ministry, தீர்க்க தரிசன ஊழியத்திற்காக எசேக்கியேலை அவர் தகுதிப்படுத்தி பலப்படுத்துகிறார். காரணம், எசேக்கியேல் வந்து he was a priest of ancient Israel, பூர்வீக இஸ்ரவேலினுடைய ஆசாரியத்துவ குடும்பங்களில், லேவி கோத்திரத்தில் ஒரு ஆசாரியனுடைய மகனாக எசேக்கியேல் இருப்பதை பார்க்கிறோம். லேவி கோத்திரம், பூசியின் புதல்வன், ஆசாரியத்துவம், எசேக்கியேல் புஸ்தகத்திலே தேவாலயம், பலிகள், தேவ வல்லமை, தேவ திட்டம், தேவ மகிமை என்று சொல்லப்பட்டிருக்கும். அதோடு கூட 6 விதமான தரிசனங்களை பார்க்கிறார். He was a visioner, son of man, மனு புத்திரன் என்று 90 தடவை, 90 டைம்ஸ் இந்த புக் ஆஃப் எசேக்கியேல், மனுபுத்திரனே, மனுபுத்திரனே, மனுபுத்திரனே என்று பல அடைமொழிகளோடு கூட இந்த எசேக்கியேல் பயன்படுவதை பார்க்கிறோம். ஆக தீர்க்க தரிசிகளில் ஆசாரியனாகவும் தீர்க்க தரிசியாகவும், he was a priest as well as prophet, மறந்து விடாதீர்கள். ஆசாரியரும் அவரே, தீர்க்க தரிசியும் அவரே, 2 in 1 இவருடைய ஊழியம். எங்கு பாபிலோன் தேசத்தில் அகதிகளாக, அடிமைகளாக, நேபுகாத்நேச்சார் சிறை கைதிகளாக கொண்டுபட்ட ஒருவரில்தான் இந்த எசேக்கியேல். சில குறிப்புகள் உங்களுக்கு சொல்லுகிறேன். முதற்கட்டமாக பிஃபோர் கிரைஸ்ட், கிறிஸ்துவுக்கு முன்பு, பிசி 606
தானியேல் யோயாக்கீம் என்ற அரசன் காலத்தில் பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்படுகிறார் ஐயா. ரெண்டாவது பிசி 597 எசேக்கியல் யோயாக்கீம், முதலாவது யோயாக்கீம் இம், ரெண்டாவது யோயாக்கீம். தானியேல் எசேக்கியலுக்கு சுமார் 15 வயது இருக்கும் எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு கொண்டு போகிற பொழுது. கடைசியாக எருசலேமிலே தீர்க்க தரிசனம் சொன்னது எரேமியா. அவரை விட 20 வயது குறைந்தவர்கள் இவர்கள். இவருடைய வாழ்க்கையில் பல பாதிப்புகள் இவர்களுக்கு இருந்தது. அவரை காவற்காரனாக ஆண்டவர் வைக்கிறார் இந்த யூத ஜனங்களுக்கு. மனுபுத்திரனாக அவரை அழைப்பதை பார்க்கிறோம். ஆசாரியனாக இருந்து அவனை தீர்க்க தரிசியாக மாற்றுவதை பார்க்கிறோம். பலவிதமான தரிசனங்களை கொடுத்து அந்த தரிசனங்களை நீங்களும் நானும் தியானிப்போம் என்றால் அதிகமான காரியங்கள் நமக்கு விளங்க வாய்ப்பில்லை. மிக ஆழமான தரிசனங்கள் ஐயா. ஆக மிகப்பெரிய உன்னத சத்தியம் எசேக்கியேலில் அடங்கியிருக்கிறது. ஒன்று ரெண்டை மாத்திரம் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். எசேக்கியேல் 1:28 சாப்டர் 1:28 கடைசியாக வாசிக்கிறேன். கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாயிருந்தது. அதை நான் கண்டபோது முகம் குப்புற விழுந்தேன். அப்பொழுது பேசுகிற ஒருவருடைய சத்தத்தை கேட்டேன். கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்கு ஒத்த ஒப்பாக ஒப்புமையாக இவருடைய பார்வையில் ஒரு தரிசனம். தரிசனத்தை பார்த்தவுடன் முகங்குப்புற விழுந்தேன். அப்பொழுது பேசுகிற ஒருவருடைய சத்தத்தை கேட்டேன். தேவ தரிசனத்தை ஏசாயா பார்க்கிறார். ஐயோ, அசுத்த உதடுகளுள்ள மனுஷன் நான் அழுது புலம்புவதை பார்க்கிறோம். அந்தரங்க வாழ்க்கையை வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். அசுத்தத்தை வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். எரேமியாவை அழைக்கிற பொழுது யூத ஜனங்களுடைய பாவ வாழ்க்கையை பார்த்து அழுகையின் தீர்க்கதரிசி, ஹி வாஸ் எ வீப்பிங் ப்ராஃபெட், எசேக்கியாவை பார்க்கிற பொழுது முகங்குப்புற விழுந்து ஆசாரியனான எனக்கு, ஆலய தரிசனங்கள் பல பார்த்த எனக்கு, இது ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. காரணம் என்ன? உங்களுக்காக 2:1-7 வாசிக்கிறேன். எசேக்கியேல் சாப்டர் 2:1-7. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். நிற்க முடியாத அளவுக்கு விழுந்து கிடக்கிறான் ஐயா. யாருக்காக பார்ப்போம் தொடர்ந்து. இப்படி அவர் என்னோட பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன். அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, எனக்கு விரோதமாய் எழும்பின கலகக்கார ஜாதியாகிய இஸ்ரவேல் புத்திரரிடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன். அவர்களும் அவர்கள் பிதாக்களும் இந்நாள் வரைக்கு எனக்கு விரோதமாய் துரோகம் செய்தார்கள்.
அவர்கள் கடின முகமும் முரட்டாட்ட இருதயம் உள்ள புத்திரர். அவர்களிடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன், கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைக்கிறார் என்று அவர்களுடைய சொல்லு. கலக வீட்டாராகி அவர்கள் கேட்டாலும் சரி, கேளாவிட்டாலும் சரி, தங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி உண்டென்கிறதை அவர்கள் அறிய வேண்டும். மனுபுத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கு அஞ்ச வேண்டாம், நெருஞ்சில்களுக்கும் முள்ளுகளுக்கும் நீ தங்கியிருந்தாலும், நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும், நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு. அவர்கள் கலக விட்டார், கலகக்காரராகி அவர்கள் கேட்டாலும் சரி, கேளாவிட்டாலும் சரி, நீ என் வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லு. You must speak my words to them, whether they listen or fail to listen, for they are rebellions. சீக்கிரத்தை எப்படி சொல்றாரு பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் யோசித்து பாருங்க. வேத வசனத்தை எனக்கும் உங்களுக்கும் வாசித்தேன். நம்மை பார்த்து பரிசுத்தாவியானவர் இந்த வசனத்தின் மூலமாக பேசுகிறார். கேட்டு கீழ்ப்படிந்திருப்போம் என்றால் இந்த வாதை நமக்கு தேவையா? இந்த வாதையினால் வதைபட வேண்டுமா, சிதைபட வேண்டுமா? கேட்பாரற்று தெரு நாய் ரோட்டிலே லாரியில் அடிபட்டது போல இறந்தவுடன் தூக்கி எப்படா 12 அடி குழிக்குள் போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் ஓடிவிடுவோம் என்று மனிதனை அடக்கம் பண்ணக்கூடிய பரிதாபமான நிலைமை. சில இடத்தில் வேறு வழி இல்லாதபடி வீசி எரிகிற நிலைமை. பல வெளிநாட்டிலே பெரிய குழியை தோண்டி பல பிணங்களை குவியலாக எந்திரத்தின் மூலமாக கொண்டு வந்து குப்பைகளை கொட்டுவது போல மனிதர்களை கொட்டுவதையா? கிறிஸ்தவ உலகத்தில் தேசத்தில் கொட்டுகிற அந்த பிணக்குவியர்கள் யார்? கிறிஸ்தவர்கள். அவர்கள் குழிக்குள் போவது எதற்கு தெரியுமா? ஆண்டவருடைய ரகசிய வருகையின் பொழுது எழுந்திருக்கக்கூடிய தகுதி பெற்றவர்கள். ஆனால் அவருடைய அடக்கம் எப்படி நடக்கிறது ஐயா? 5 அறிவுள்ள ஜீவராசிகள் அங்கும் இங்கும் அடிபட்டு சிதைபட்டு கிடக்கிற பொழுது நம்முடைய துப்புரவு தொழிலாளர்கள் நம்மை சுகாதாரமாக வைத்துக் கொள்ள வேண்டும், போக்குவரத்து வசதிக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது என்று அவர்கள் அப்புறப்படுத்தி அதை அழித்து விடுகிறார்களே, அதுபோலத்தானே என்று மனித உயிர்கள் பிணங்களாக மாறுகிற பொழுது பிணவரையிலும் திரும்பி பார்க்க ஆள் இல்லை, அங்கிருந்து கொண்டு செல்லுகிறவர்களும் திரும்பி பார்க்காதபடி குழிக்குள் போட்டு புதைப்பதை பார்க்கிறோம் ஐயா. எவ்வளவு வேதனையான ஒரு காரியம். 3:7 Ezekiel 3:7 இஸ்ரவேல் வீட்டாரோவெனில் உனக்கு செவி கொடுக்க மாட்டார்கள், எனக்கே செவி கொடுக்க மாட்டோம் என்கிறார்களே. பார்த்துக்கொள்ளுங்கள், என்ன பயங்கரமான வார்த்தை. தேவனுக்கு நாம் செவி கொடுத்திருப்போம் என்றால், ரட்சிக்கப்பட்டிருப்போம் என்றால், சாட்சியின் ஜீவியம் இருக்கும் என்றால், தெய்வ ஜனமாக பயமுள்ள பக்தியுள்ள ஜனமாக இருப்போம் என்றால்,
இன்று இந்த நிலைமை நமக்கு வந்திருக்காது. அன்று யூத ஜனங்களுக்கு வருவதற்கு காரணம் கலகக்காரர்கள், முரட்டாட்டம் உள்ளவர்கள், வணங்கா கழுத்துள்ளவர்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதவர்கள், கீழ்ப்படியாதவர்கள். தேவனே சொல்லுகிறார், எனக்கே செவி கொடுக்க மாட்டோம் என்று சொல்கிறார்களே. இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவரும் கடினமான நெற்றியும் முரட்டாட்டம் உள்ள இருதயம் உள்ளவர்கள். The house of Israel is not willing to listen to you because they are not willing to listen to me. For the whole house of Israel is hardened and obstinate. முரட்டாட்டம் உள்ள, கலக குணம் உள்ள, தேவனை மதிக்காத, கீழ்ப்படியாத, முரட்டாட்டம் உள்ள மக்கள். அந்த இடத்துல நம்ம பாருங்க, இந்திய கிறிஸ்தவர்கள், பெங்களூர் கிறிஸ்தவர்கள், தென்னிந்திய கிறிஸ்தவர்கள், தமிழ் கிறிஸ்தவர்கள், கன்னட கிறிஸ்தவர்கள், தெலுங்கு கிறிஸ்தவர்கள், மலையாள கிறிஸ்தவர்கள், சொல்லி பாருங்க நீங்க. அன்று யூத ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், இன்று நாம், நம்முடைய சபைகளில் எவ்வளவு பேர் ரட்சிக்கப்பட்டிருப்பார்கள் சொல்ல முடியுமா? ஊழியக்காரருடைய கையில் புள்ளி விவரம் இருக்கிறதா? கிறிஸ்டியன்ஸ் அவ்வளவுதான். எல்லா விதமான பாவ பழக்க வழக்கமும் அவர்களுக்கு உண்டு. ஆராதனையில் மாத்திரம் ஒரு பரிசுத்த ஜீவியம் சில மணி நேரம், அது போக மற்றதெல்லாம் அதிகப்படியான. ஆண்டவருக்கு முன்பதாக சொல்லுகிறேன், உலகத்தினுடைய பல புள்ளி விவரங்கள், 100 to 90 கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவர்கள். They are not saved Christians, ungodly Christians, unsaved Christians, unrighteous people, rebellious people. 10:11 வாசிக்கிறேன், 10:11. மனுபுத்திரனே, நான் உன்னுடன் சொல்லும் என் வார்த்தைகளையெல்லாம் நீ உன் செவிகளால் கேட்டு உன் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு நீ போய் சிறைப்பட்ட உன் ஜனத்தின் புத்திரரிடத்திலே சேர்ந்து அவர்கள் கேட்டாலும் கேளாவிட்டாலும் அவர்களோட பேசி கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைக்கிறார் என்று அவர்களுடைய சொல்ல என்றார். 17:17. மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன், நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. I have made you a watchman for the house of Israel. Whenever you hear a word from my mouth, you shall give them warning from me. அநேக நேரங்களில் ஆவியானவர் அடியன் மூலமாக பேசுகிற வார்த்தைகள் கடினமாகவும் கடிந்துரைப்பதாகவும் இடித்துரைப்பதாகவும் எடுத்துரைப்பதாகவும் எச்சரிப்பாகவும் இருக்கும். அவ்விதமான ஊழியத்தில் ஆண்டவர் என்னை பயன்படுத்தி வருகிறார். காரணம், நான் அநேக முறைகளில் ஆண்டவரிடத்தில் கேட்டேன், நான் சொல்லுகிற இந்த வார்த்தைகள் எல்லாம் முதலாவது எனக்கு அடியும் உண்டு இடியும் உண்டு. உன்னை சரிப்படுத்துவதற்காக,
உன்னை ஒழுங்குபடுத்துவதற்காக, உன்னை நெறிப்படுத்துவதற்காக தகப்பன் அன்பாயிருக்கிற பிள்ளைக்கு அடையாளம் சிட்சிப்பது, போஷிப்பது மாத்திரமல்ல, அன்பு செலுத்தி கேட்பதை வாங்கி கொடுப்பது மாத்திரம் நல்ல தகப்பன் அல்ல. தவறு செய்கிற பொழுது, குற்றம் செய்கிற பொழுது, பொய் பேசுகிற பொழுது அவனை திருத்த வேண்டும், சிட்சிப்பது ஒரு தகப்பனுடைய தாயினுடைய கடமை. நீ என்னுடைய மகன், என்னுடைய ஊழியக்காரன், என் வேலைக்காரன், நான் உன்னை ஒழுங்குபடுத்துகிறேன். என் அனுபவத்தை தான் உங்கள் பக்தியில் வசனத்தின் மூலமாக பகிர்ந்து கொள்கிறேன். என்ன கடினமான ஒரு வார்த்தைகளை பார்க்கிறோம் ஐயா. 27வது வசனம், 27, நான் உன்னோடே பேசும்போது உன் வாயை திறப்பேன், அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைத்தார் என்று அவர்களோடு சொல்வாய். கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும். Whoever will listen, let him listen. Whoever will refuse, let him refuse. They are a rebellious house. அவர்கள் கலக விட்டார். சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்பதாக பாபிலோன் தெருக்களிலே, கேபார் நதி அண்டையில் கேட்பாரற்று கிடந்த அகதிகளாக, அடிமைகளாக, அசுத்தத்திலும் அருவருப்பிலும் சாக்கடையில் புழு நெழிவது போல யூத ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மூலமாக தேவன் எச்சரிக்கிறார், கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும். அவர்கள் கலக விட்டார், நடக்கப் போவது என்ன என்பதை நீ பார். 33வது அதிகாரம் 7வது வசனம், Ezekiel chapter 33, 7. மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனாக வைத்தேன், ஆகையால் நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின வசனத்தை நான் வாசிக்கிறேன். இது நம் எல்லாருக்கும் எச்சரிப்பு. அலட்சியமாக, அசம்பந்தமாக, அஜாக்கிரதையாக இருந்துவிடக் கூடாதையா. கடைசி காலம். 38:7 வாசிக்கிறேன், Ezekiel chapter 38:7. நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு. ஆயத்தப்படு, ஆயத்தப்படுத்து, get ready. Ezekiel, you get ready, be prepared, you and all the halls gather about you and take command of them. நீ ஆயத்தப்படு, உன்னை சுற்றி இருக்கிறவர்களை ஆயத்தப்படுத்து. ஒருவேளை எசேக்கியாவினுடைய கால் தூசி கூட நான் பெறமாட்டேன், ஆனால் ஒன்று, என் ஆண்டவர் எனக்கு கொடுத்த பாரம், ஆத்தும பாரம், கன்சர்ன் அபவுட் த சோல்ஸ், ப்ரிப்பேர் த சோல்ஸ் ஃபார் ராப்சர், சீக்ரெட் கம்மிங். நீ மாத்திரம் ஆயத்தப்பட்டால் போதாது, உன்னை சுற்றி இருக்கிறவர்களை ஆயத்தப்படுத்து, உன்னோடு கூட ஊழியத்தில் தொடர்புள்ளவர்களை நீ ஆயத்தப்படுத்து. ஆகவே லவ் இந்தியாவில் உள்ள
ஒவ்வொரு அங்கத்தினர்கள் அவர்கள் சார்ந்த குடும்பத்தார். ரெவலேஷன் அண்ட் ரிசரக்ஷன் லிங்கில் உள்ள ஒவ்வொரு அங்கத்தினர்கள் அந்த செய்தியை கேட்கிற செவி கொடுக்கிற கீழ்ப்படுகிறவர்களுக்காக ஆண்டவருக்கு முன்பதாக சொல்லுகிறேன், காலை மாலை தனியாகவும் குடும்பமாகவும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். லவ் இந்தியா சகோதர சகோதரிகளாக வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் கூடி ஜெபிக்கிறோம். இந்த செய்தி எங்களுக்காக மாத்திரமல்ல, உங்களுக்காக. மறந்து விடாதீர்கள், நாட் ஃபார் அஸ் பட் ஃபார் யூ அண்ட் யுவர் ஃபேமிலி மெம்பர்ஸ். பிளீஸ் லிசன் டு மை வேர்ட். ஆவியானவர் சொல்வதினால் எச்சரிக்கிறேன். எசேக்கியல் சாப்டர் 40:1, 40வது அதிகாரம் 1வது வசனம், நாங்கள் சிறைப்பட்டு போன 25வது வருஷத்தின் ஆரம்பத்தில் 1வது மாதம் 10வது தேதியாகிய அன்றே கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்தது. அவர் என்னை அவ்விடத்துக்கு கொண்டு போனார். அப்பொழுது நகரம் அழிக்கப்பட்டு 14 வருஷமாயிற்று. ஆசாரியனாகிய எசேக்கியல் தீர்க்கதரிசியாக மாறி அவனுடைய சொந்த ஜனமான யூத ஜனங்களை பார்த்து அவன் அழுது புலம்பி மன்றாடி தேவனுடைய வார்த்தையை கேட்டு தெளிவாக அவன் ஜனத்திற்கு சொல்லி அவர்களை ஆயத்தப்படுத்த அவன் படுகிற பாடுகளில் ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன். நாம் யாரும் அந்த உபத்திரவத்தை, அது கொரோனா வைரஸை விட கொடிய பாடையா. வசனத்தை வாசிக்கிறேன், எசேக்கியேல் 24:16-17 வசனம், எசேக்கியேல் சாப்டர் 24:16-17 தொடர்ந்து அந்த வசனங்களை நீங்கள் வாசியுங்கள். மனு புத்திரனே எசேக்கியேலை அழைக்கிறார், இதோ நான் உன் கண்களுக்கு விருப்பமானவளை ஒரே அடியினாலே உன்னை விட்டு எடுத்துக் கொள்வேன். எசேக்கியேலினுடைய மனைவியை ஆண்டவர் அடித்துக் கொள்ளுகிறார். ஐயா, பாவம் செய்ததினால் அல்ல, அந்த ஜனங்களுக்கு அடையாளமாக சொல்ல வேண்டும் என்று. ஏசாயா தீர்க்கதரிசியை அரை நிர்வாணத்தோடு பாதரட்சை இல்லாதபடி சில ஆண்டுகள் தெருத்தருவாக நடக்க செய்தார். அப்படியாவது ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று. சிறுவனாக இருக்கிற பொழுது எரேமியாவை அழைத்து, திருமணம் செய்யாதே, உனக்கு மனைவி குமாரர் குமார்த்திகள் இருக்கக்கூடாது. அழுகையோடு 40 ஆண்டு கால தீர்க்க தரிசன ஊழியம். பாபிலோன் தேசத்திலே எசேக்கியேல் மனைவி, ஆண்டவர் ஜனங்களின் அடையாளத்திற்காக, இது ஒரு விளக்க பாடம் ஐயா, அடித்து கொண்டு விடுகிறார். அதன் கொடுமையை பாருங்கள். ஆனாலும் நீ புலம்பாமலும் அழாமலும் கண்ணீர் விடாமலும் இருப்பாயாக. நாளைய தினம் உன் மனைவி பிணமாய் விடுவாள், ஆனால் நீ அழக்கூடாது. எப்படி இருக்கும் எசேக்கியேலுக்கு? ஒட்டுமொத்த யூத ஜனமே அவனுக்கு எதிராக இருக்கிறது. தனக்கு ஆதரவாக இருந்த மனைவியும் ஆண்டவரால் அழிக்கப்பட்டு, அவளுடைய ஈமச் சடங்கு, அடக்க ஆராதனை, இறுதி ஊர்வலம், அழக்கூடாது, பெருமூச்சு விடக்கூடாது, ஒரு துளி கண்ணீர் சிந்தக்கூடாது. 17 வாசிக்கிறேன், அலறாமல்
பெருமூச்சு விடு, இளவு கொண்டாட வேண்டாம், துக்க விடு மாதிரி இருக்கக்கூடாதாம். உன் பாகையை உன் தலையிலே கட்டி, வழக்கம் போல எப்படி நீ வெளியே போவையோ அது போல உன் பாதரட்சைகளை உன் பாதங்களில் தொடுத்துக்கொள். உன் தாடியை மூடாமலும் துக்கம் கொண்டாடுகிறவர்களின் அப்பத்தை புசியாமலும் இருக்க கடவா என்றார். உங்களுக்காக என்னுடைய இருதயத்தில் அடக்கி நான் வாசிக்கிறேன். விடியற் காலத்தில் நான் ஜனங்களோட பேசினேன். அன்று சாயங்காலத்தில் என் மனைவி செத்து போனாள். எனக்கு கட்டளையிட்டபடியே விடியற் காலத்தில் செய்தேன். அப்பொழுது ஜனங்கள் என்னை நோக்கி, நீர் செய்கிறவைகள் எங்களுக்கு என்னத்திற்கு அடையாளம் என்பதை எங்களுக்கு தெரிவிக்க மாட்டீரா என்று கேட்டார்கள். நான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, அவர், நீ இஸ்ரவேல் வீட்டாரை நோக்கி கர்த்தராகி ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ உங்கள் பலத்தின் முக்கியமும் உங்கள் கண்களின் விருப்பமும் உங்கள் ஆத்மாவின் வாஞ்சியுமாகிய என் பரிசுத்த ஸ்தலத்தை நான் பரிசுத்த குலைச்சலாக்குகிறேன். நீங்கள் விட்டு வந்த உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் பட்டயத்தால் விழுவார்கள். அப்பொழுது நான் செய்தது போல நீங்களும் செய்வீர்கள். தாடியை மூடாமலும் துக்கம் கொண்டாடுகிறவர்களின் அப்பத்தை புசியாமலும் இருப்பீர்கள். உங்கள் பாகைகள் உங்கள் தலைகளிலும் உங்கள் பாதரட்சைகள் உங்கள் கால்களிலும் இருக்கும். நீங்கள் புலம்பாமலும் அழாமலும் இருந்து உங்கள் அக்கிரமங்களில் வாடிப்போய் ஒருவரை ஒருவர் பார்த்து தவிப்பீர்கள். நேபுகாத்து நேச்சார் வந்து உங்களை பாபிலோனுக்கு அடிமைகளாக அழைத்துச் செல்வான். அதற்கு அடையாளம்தான் என் மனைவி மறித்தும் நான் இவ்விதமாக இருந்தது என்று. ரெண்டு காரியத்தை இந்த 48 அதிகாரங்கள் கொண்ட எசேக்கியேலில் சொல்லிவிட்டு சில வசனங்களை வாசித்து இந்த செய்தியை முடிக்கிறேன். 37 அதிகாரம், எசேக்கியேல் சாப்டர் 37. கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது. அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாய் இருந்தது. 5 வசனம், கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். தரிசனத்தில் எசேக்கியேலுக்கு தேவன் காண்பிக்கிறார், உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா? உலர்ந்து போன, தளர்ந்து போன, கலந்து போன, நம்பிக்கையற்று பின்மாற்றம் அடைந்து இந்த விஷக்கிருமியின் பாதிப்பினால் யாரிடத்தில் எதுவும் சொல்ல முடியாமல் எத்தனை சாவுகள் பயத்தில், எத்தனை தற்கொலைகள் பயத்தில் ஒவ்வொரு நாளிலும் மனதை கசக்கி புளியக்கூடிய செய்திகள், வசதி உள்ளவனும் சாகிறான், வசதி இல்லாதவனும் சாகிறான், பயத்தினால் சாகிறவர்கள் ஏராளம். அரசாங்க குறிப்புகளை பாருங்கள். உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா? அடையும். எப்பொழுது? நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுகிற பொழுது உயிரடையும். அந்த அதிகாரத்தின் முடிவு உயிரடைந்ததையா? உலர்ந்த எலும்புகள் ரட்சிக்கப்படாதபடி, இரத்தத்தினால் கழுவப்படாதபடி, இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதபடி, மீட்பராக ஏற்றுக்கொள்ளாதபடி வாழுகிறவர்கள் உலர்ந்த எலும்புகளுக்கு சமானம்.
உயிரற்ற எலும்புகளுக்கு சமானம், செத்த பிணத்திற்கு சமானம், பாவ தொற்று நோய், சாப தொற்று நோய், சாத்தானின் தொற்று நோய், கொரோனா வைரஸை விட பயங்கரமானது ஐயா. அது சரீர மரணம், வைரஸ் அட்டாக் ஆனால் இது ஆவிக்குரிய மரணம், இட்ஸ் எ ஸ்பிரிச்சுவல் டெத், லீட்ஸ் டு ஹெல் நாட் ஹெவன். உலர்ந்த எலும்புகள் ஆண்டவருடைய ஆவியினால் இரத்தத்தினால் உயிரடைவோம் என்றால் அதனுடைய முடிவு பரலோகம், சொர்க்கம். உலர்ந்த எலும்புகளாகவே இருந்தால் அதனுடைய முடிவு நரகம், சாத்தானோடு சதா காலங்களிலும் வாழுகிற வாழ்க்கை. மற்றொரு அதிகாரம், அநேகருக்கு இது தெரிந்திருக்குமா என்று தெரியவில்லை, எசேக்கியேல் சாப்டர் 28, 28 அதிகாரம், அதில் 12 வசனம் துவங்கி 19 வசனம் வரைக்கும், சாப்டர் 28 வேர்சஸ் ஃப்ரம் 12 to 19. அது ஒரு தனி செய்தியாக உங்களுக்கு சொல்ல வேண்டும். சாத்தானை குறித்து தீரு ராஜாவை அடையாளப்படுத்தி மறைமுகமாக சொன்ன வார்த்தை ஐயா. வேதத்தில் மிக மிக தெளிவாக சாத்தான், லூசிஃபர், பிசாசு, பழைய பாம்பு, இதை குறித்ததான வசனங்கள் தான் அதிக முக்கியமான வசனங்கள். ஆக எசேக்கியேலில் 2 அதிகாரங்கள், 37 அதிகாரம், இந்த 28 அதிகாரம் மறந்துவிடக்கூடாது. The most important chapter of the book of Ezekiel 37 and 28. எப்படி ஏசாயா 53 அதிகாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து 12 வசனங்கள் மிகப்பெரிய தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டதோ, அவருடைய மனித அவதாரம், மரணத்தை குறித்து, ஜெயத்தை குறித்து, ரட்சிப்பை குறித்து, அதுபோல சாத்தானை குறித்து, லூசிபரை குறித்து இந்த 28 அதிகாரம் 12 to 19. இப்பொழுது நாம் செய்திக்குள் செல்லலாம். ஜூதாஸ் அப்பாஸ்டசி, யூதர்களின் பாவ வாழ்க்கை அல்லது அசுத்த வாழ்க்கை, அருவறுப்பான வாழ்க்கை. ஏன் எசேக்கியேல் குமுறுகிறார், கொந்தளிக்கிறார், வார்த்தைகளை கொப்பளிக்கிறார், தேவ வார்த்தைகளை தெளிவாக உச்சரிக்கிறார்? 5 அதிகாரம் நான் வாசிக்கிறேன் சில வசனங்களை. எசேக்கியேல் சாப்டர் 5:11 and 12, 11 and 12. சீ என்று இகழப்படத்தக்கதும் அருவறுக்கப்படத்தக்கதுமான உன் கிரியைகளால் நீ என் பரிசுத்த ஸ்தலத்தை திட்டுப்படுத்தினபடியால் என் கண் உன்னை தப்ப விடாது. நான் உன்னை குறுகி போக பண்ணுவேன், நான் இறங்க மாட்டேன். இதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். 12 வசனம் பாருங்க, வேர்ஸ் 12. உன்னிலே 1/3 கொள்ளை நோயால் சாவார்கள், பஞ்சத்தாலும் உன் நடுவிலே மடிந்து போவார்கள். 1/3 உன்னை சுற்றிலும் இருக்கிற பட்டயத்தால் வெட்டுண்டு விழுவார்கள். 1/3 நான் சகல திசைகளிலும் சிதறி போக பண்ணி அவர்கள் பின்னே பட்டயத்தை உருவுவேன். 13 and 14. இப்படி என் கோபம் நிறைவேறும்,
இப்படி நான் என் உக்கிரத்தை அவர்கள் மேல் தங்க பண்ணுகிறதினால் என்னை ஆற்றிக் கொள்ளுவேன். கர்த்தர் தேவ கோபத்தையும் தேவ உக்கிரத்தையும் உண்டு பண்ணி தன்னை அவர் ஆசுவாசப்படுத்திக் கொள்வார், கொஞ்சம் அமைதிப்படுத்திக் கொள்வார். பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்டிக்கிற பொழுது எவ்வளவு சொல்லி பார்த்தாலும் ரெண்டு அடி அடித்து அதுக்கப்புறம் இவர் கொஞ்சம் சமாதானமாவார், இப்பயாவது அவன் திருந்த மாட்டானான்று. அது போலதான் தேவ கோபம் தேவ உக்கரம். ஆற்றிக்கொள்வேன், நான் என் உக்கிரத்தை அவர்களில் நிறைவேற்றும் போது கர்த்தராகிய நான் என் வைராக்கியத்திலே இதை பேசினேன் என்று அறிவார்கள். When I execute judgments among you in anger and wrath and jurious rebuke, I, the Lord, have spoken. Ezekiel chapter 6, 4 to 7. ஆறாம் அதிகாரம் நான்கிலிருந்து. உங்கள் பலிபீடங்கள் பாழாக்கப்பட்டு உங்கள் சிலைகள் தகர்க்கப்படும். உங்களில் கொலையுண்கிறவர்களை உங்களை நரகலான விக்கிரங்களுக்கு முன்பாக விழப்பண்ணுவேன். நான் இஸ்ரவேல் புத்திரருடைய பிரேதங்களை அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களின் முன்னே கிடக்க பண்ணி உங்கள் பலிபீடங்களை சுற்றிலும் உங்கள் எலும்புகளை சிதறப்பண்ணுவேன். உங்கள் பலிபீடங்கள் நிர்மூலமும் பாழுமாகும்படிக்கும் உங்கள் நரகலான விக்கிரகங்கள் தகர்க்கப்பட்டு ஓய்ந்து உங்கள் சிலைகள் வெட்டுண்டு உங்கள் கிரியைகள் கொலைத்து போகும்படிக்கும் உங்களுடைய சகல வாசஸ்தலங்களிலும் உள்ள பட்டணங்கள் நிர்மூலமும் உங்கள் மேடைகள் பாழுமாகும். கொலை செய்யப்பட்டவர்கள் உங்கள் நடுவில் விழுவார்கள், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். 11-12 11-12 கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ உன் கையில் அடித்து உன் காலால் தட்டி இஸ்ரவேல் வம்சத்தாருடைய சகல பொல்லாத அருவறுப்புகளின் நிமித்தமும் ஐயோ என்று சொல். அவர்கள் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் கொள்ளை நோயாலும் விழுவார்கள். தூரத்தில் இருக்கிறவன் கொள்ளை நோயால் சாவான், சமீபத்தில் இருக்கிறவன் பட்டயத்தால் விழுவான், மீதியாயிருந்து முற்றுகை போடப்பட்டவன் பஞ்சத்தால் சாவான். இப்படி அவர்களில் என் உக்கிரத்தை தீர்த்து கொள்ளுவேன். வசனம் எவ்வளவு தெளிவாக இருக்கிறதுங்க. பெஸ்டிலன்ஸ் கொள்ளை நோய், ஸ்வா பட்டயம், ஃபெமைன் அண்ட் ட்ராட் பஞ்சம், இன்று இந்த மூன்றையும் குறித்து உலக ஐக்கிய நாடுகள் உலக ஸ்தாபனங்கள் தேசங்களுக்கு எச்சரிப்பு கொடுத்திருக்கிறது. முதலாவது கொள்ளை நோய், த வைரஸ் அட்டாக். ரெண்டாவது பஞ்சம், பஞ்சம் உணவில்லாத நிலைமை, நீர் பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை. அடுத்து பட்டயம், இந்த தேசத்திற்கு விரோதமாக ஒரு விஷக்கிருமியினால் கொஞ்சம் ஒற்றுமையாக இருந்தவர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள், எதிரும் புதிருமாக இருக்கிறார்கள், ஒன்று சேர்வதற்கு வழி இல்லை. இப்பொழுது உலக அரசியல் நோக்கர்கள் சொல்லுகிற வார்த்தை, இந்த கொரோனா வைரஸ் முடிந்தாலும் அதற்கு தொடர்ந்து வரப்போகிற போர், யுத்தம், பஞ்சம், வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார வீழ்ச்சி, இதை யாராலும் சரிப்படுத்த முடியாது. ஒரு இருண்ட வாழ்வுக்குள் போய்கொண்டிருக்கிறோம்.
மிகப்பெரும் நெருக்கடியாக உலகமே சென்று கொண்டிருக்கிறது. ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், சில வசனங்கள் தொடர்ந்து, சாப்டர் 7:9, என் கண் உன்னை தப்ப விடாது. ஆண்டவர் கண்ணுக்கு முன்னாடி தப்ப முடியுமாங்க? பழி வாங்குகிறான். நான் இறங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவேன். நீ தேடிக்கொண்ட 2019 வரைக்கும் எவ்வளவு உபதேசம், எவ்வளவு எச்சரிப்பு நமக்கு, முழுமையாக கீழ்ப்படியவில்லையே. சிலர் கீழ்ப்படிந்தார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள், நல்ல ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். அடுத்து பாருங்க, உன் அருவறுப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும், அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். எங்க ஆண்டவர் அடிச்சா நம்மளால தாங்க முடியுமாங்க? வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க. உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, என்றைக்காவது இப்படிப்பட்ட வசனங்களை வாசித்திருக்கீங்களா, தியானித்திருக்கிறீங்களா, இல்ல நிறைய ஊழியக்காரர் பிரசங்கத்தில் இதை பயன்படுத்தி இருக்கிறார்களா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லது இப்படிப்பட்ட உபதேசத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறோமா? அவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, உங்களுடைய அருவறுப்புக்கு தக்கதாக கர்த்தராகிய நான் அடிப்பேன். அவர் அடிச்சா என்ன ஆகுங்க? 15வது வசனம், 15, வெளியே பட்டயமும் உள்ளே கொள்ளை நோயும் பஞ்சமும் உண்டு, வயல்வெளியில் இருக்கிறவன் பட்டயத்தால் சாவான், நகரத்தில் இருக்கிறவனையோ பஞ்சமும் கொள்ளை நோயும் பட்சிக்கும். யோசிச்சு பாருங்க, இந்த உலகம் இதைத்தான் சொல்லுகிறது. 2019 வரைக்கும் ஒரு வார்த்தை வந்தது தெரியுமா? மூன்றாம் உலக மகா யுத்தம், 3rd World War, வருவதற்கான எல்லா தளங்களும் ஆயத்தமாக இருக்கிறது. 2020 துவக்கத்தில் கர்த்தர் தலைகளாக போட்டு கொள்ளை நோயாலும் பஞ்சத்தாலும் பசியினாலும் பொருளாதார வீழ்ச்சியினாலும் உலகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிறார் ஐயா. 19வது வசனம், 19, தங்கள் வெள்ளியை தெருக்களில் எரிந்து விடுவார்கள், அவர்களுடைய பொன் வேண்டா வெறுப்பாயிருக்கும், கர்த்தருடைய சினத்தின் நாளில் அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை விடுவிக்க மாட்டாது, அவர்கள் அதனால் தங்கள் ஆத்துமாக்களை திருப்தியாக்குவதும் இல்லை, தங்கள் வயிறுகளை நிரப்புவதும் இல்லை, அவர்கள் அக்கிரமமே அவர்களுக்கு இடரலா இருந்தது. 23, 23, ஒரு சங்கிலியை பண்ணிவை, தேசம் நியாய தீர்ப்புக்குள்ளான இரத்த பழிகளால் நிறைந்திருக்கிறது, நகரம் கொடுமையால் நிறைந்திருக்கிறது. 25, 26, 25 and 26, சங்காரம் வருகிறது, அப்பொழுது சமாதானத்தை தேடுவார்கள், ஆனாலும் அது கிடையாது. விக்கனத்தின் மேல் விக்கனம் வரும், துர்ச்செய்தியின் மேல் துர்ச்செய்தி பிறக்கும், அப்பொழுது தீர்க்க தரிசியினிடத்தில் தரிசனத்தை தேடுவார்கள், ஆனாலும் ஆசாரியனிடத்திலே வேதமும் மூப்பரிடத்திலே ஆலோசனையும் இராமல் ஒளிந்து போகும். இப்ப என்ன இருக்குது? ஆராதனை கிடையாது, ஊழியக்காரர்களை விசுவாசிகள் சபை மக்கள் சந்திப்பது கிடையாது, எந்த ஆவிக்குரிய கூட்டமும் இல்லை, ஜப கூட்டமும் இல்லை, திருவிருந்து கிடையாது, எந்த ஆவிக்குரிய தொடர்பும் கிடையாது. என்ன சொல்றீங்க? ஆசாரியனை தேடுவீங்க, வேதத்தை தேடுவீங்க, உபதேசத்தை தேடுவீங்க, தீர்க்க தரிசியை தேடுவீங்க, ஒரு ஆலோசனைக்கு ஒரு ஜபத்துக்கு முடியாதே. 2500 ஆண்டுகளுக்கு முன்பதாக என்ன நடந்ததோ, இந்த 2020 இந்த ஜூன் மாதத்திலும் இதே நிலைமை. யோசித்து பாருங்க,
திரும்ப திரும்ப இந்த செய்திகளை கேளுங்க. 8:5 8:5 அவர் என்னை பார்த்து, மனுபுத்திரனே உன் கண்களை ஏறெடுத்து வடக்கே பார் என்றார். அப்பொழுது நான் என் கண்களை ஏறெடுத்து வடக்கே பார்த்தேன், இதோ பலிபீடத்தின் வாசலுக்கு வடக்கே பார்த்தேன், நடையிலே எரிச்சல் உண்டாக்குகிற அந்த விக்கிரகம் இருந்தது. 10:10 நான் உள்ளே போய் பார்த்தபோது இதோ சகலவித ஊர் பிராணிகளும் அருவருப்பான மிருகங்களுமாகிய இவைகளின் சொரூபங்களும் இஸ்ரவேல் வம்சத்தாருடைய நரகலான சகல விக்கிரகங்களும் சுவரில் சுற்றிலும் சித்திரம் தீரப்பட்டிருந்தன. என்ன அசிங்கம் பாருங்க, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர், சேனைகளின் கர்த்தராகிய தேவன், பரிசுத்த தேவன் இருக்க வேண்டிய இடத்தில் ஆண்டவர் படைத்த படைப்புகள் 5 ஜீவராசிகள், 5 உயிருள்ள ஜீவராசிகள், அதை யார் கும்பிடுகிறான்? 6 அறிவுள்ள மனுஷன் கும்பிடுகிறான். தொடர்ந்து வாசிக்கிறேன், 14:14 என்னை கர்த்தருடைய ஆலயத்து வடக்கு வாசலின் நடையிலே கொண்டு போனார், இதோ அங்கு தமூசுக்காக அழுது கொண்டிருக்கிற ஸ்திரிகள் உட்கார்ந்திருந்தார்கள். இந்த தெய்வம் எதுக்கு தெரியுமா? காட் ஆஃப் லேண்ட், விவசாயத்துக்கான கடவுளாம். யாரு? நம் ஆளு தமூஸ்காக. யோசிச்சு பாருங்க, 16:17 என்னை கர்த்தருடைய ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் கொண்டு போனார். தரிசனத்தில் ஆண்டவர் காண்பிக்கிறார், ஏன் இந்த யூத ஜனங்களை அடிச்சு கொல்றேன்னு. இதோ கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நடையிலே மண்டபத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே ஏறக்குறைய 25 புருஷர் தங்கள் முதுகை கர்த்தருடைய ஆலயத்துக்கும் தங்கள் முகத்தை கீழ்த்திசைக்கும் நேராக திருப்பினவர்களாய் கிளைக்க இருக்கும் சூரியனை நமஸ்கரித்தார்கள். சூரிய நமஸ்காரம் பா, எங்க? தேவாலயத்துக்குள்ள. எவன்? 25 ஊழியக்கார ஆசாரியர். இப்ப தெரியுதா ஏன் யூத ஜனங்களை அடிச்சு கொன்னாரு? கொலவெறியோடு ஆண்டவர் இருந்தார்னு. பட்சிக்கிற அக்கினி, எரிச்சலின் தேவன். 17 அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே இதை கண்டாயா? இங்கே யூத வம்சத்தார் செய்கிற அருவறுப்புகள் அற்பமான காரியமா? அவர்கள் தேசத்தை கொடுமையினால் நிரப்பி என்னை அடிக்கடி கோபமூட்டுகிறார்கள். இதோ அவர்கள் திராட்சை கிளையை தங்கள் நாசிக்கு நேராக பிடிக்கிறார்கள். ஆகையால் நானும் உக்கரத்தோடே காரியத்தை நடத்துவேன், என் கண் தப்ப விடுவதில்லை, நான் இறங்குவதில்லை. அவர்கள் மகா சத்தமாய் என் செவிகள் கேட்க கூப்பிட்டாலும் அவர்களுக்கு நான் செவி கொடுப்பதில்லை என்றார். என கருமையான சகோதரனே, சகோதரியே, நான் இதை சொல்வதினால் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 4 மாதங்கள் எவ்வளவு ஜபித்திருப்போம், உபவாச ஜபம், இரவு ஜபம், காலை ஜபம், மாலை ஜபம், ஆயிரக்கணக்கான ஊழியக்காரர்கள் அனுதினமும் யூடியூபில் குறுஞ்செய்தி, நெடுஞ்செய்தி, பெருஞ்செய்தி என்று. ஆண்டவர் பதில் கொடுத்தாராம், இன்று வரைக்கும் குறைந்ததாம், நிறுத்தப்பட்டதாம், இல்லாமல் போனதாம், நம்பிக்கையோடு இருக்கிறோமா? என்னவாயிற்று நம்முடைய ஆவிக்குரிய பிரயாசங்கள்? வசனம் என்ன சொல்கிறது? நானும்
உக்கரத்தோட காரியத்தை நடத்துவேன், என் கண் தப்ப விடுவதில்லை, நான் இறங்குவதில்லை, அவர்கள் மகா சத்தமாய் என் செவிகள் கேட்க கூப்பிட்டாலும் அவர்களுக்கு நான் செவி கொடுப்பதில்லை என்றார். யூத ஜனங்களுக்கே செவி கொடுக்காத தேவன் நமக்கா செவி கொடுப்பார் ஐயா? எசேக்கியேல் தீர்க்கதரிசி நேரடியாக தேவனுடைய வார்த்தைகளை தெளிவாக சொல்லியும் கேளாதவர்கள் இந்தியாவில் எத்தனை கூட்டங்கள் ஐயா? யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய பரிசுத்தவான்கள், உலக பிரசித்தி பெற்ற பிரசிங்குமார்கள் எல்லாம் கூட்டம் நடத்தின மண்ணையா? முதலாம் நூற்றாண்டில் தோமா என்ற 12 அப்போஸ்தலர்களில் ஒரு சீஷன் ஊழியம் செய்த இரத்த சாட்சியாக மரித்த இந்த பாரத மண்ணையா? யோசித்து பாருங்க. கர்த்தர் நியாயம் தீர்க்கிறார். 9:4-10 வரைக்கு நான் வாசிக்கிறேன். நான் அதிகமாக உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, வாசித்தாலே புரிந்து கொள்ளுங்கள். திரும்ப நீங்கள் உட்கார்ந்து உங்கள் வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவறுப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார். நன்றாக கவனியுங்கள், நான் வாசிப்பது எசேக்கியேல் சாப்டர் 9:4-10. ஊழியக்காரர்கள், விசுவாசிகள், சபை போதகர்கள் கவனமாக கேட்க வேண்டியது. எசேக்கியேல் இடத்தில் சொல்கிறார், எவன் ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது புலம்பி ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்டு தாழ்மைப்படுத்தி ரட்சிப்பின் அனுபவத்திற்குள் வருகிறவனுக்கு நெற்றிகளில் அடையாளம் போடு, பின்பு அவர் என் காதுகள் கேட்க மற்றவர்களை நோக்கி, நீங்கள் இவன் பின்னாலே நகரமெங்கும் உருவப்போய் வெட்டுங்கள், உங்கள் கண் தப்ப விடாமலும் நீங்கள் இறங்காமலும் முதியோரையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் குழந்தைகளையும் சிறிகளையும் சங்கரித்து கொண்டு போடுங்கள், அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டாதிருங்கள், என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவக்குங்கள் என்று என் காதுகள் கேட்க சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பரிடத்தில் துவக்கப்படினார்கள். எங்கிருந்து ஆரம்பிக்காம்? சபைகளில் இருந்து ஆரம்பிக்காம். வெட்டுவதற்கு, மக்களை அழிப்பதற்கு ஆலயத்தில் இருந்து ஆரம்பிக்கிறான். சங்கார தூதன் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு நெற்றியிலே அடையாளம் போட்டு அவர்களை தப்ப விடு. என் மக்கள், என் ஜனம், அவர்களை பரலோகத்திற்கு கொண்டு போவேன். மற்றவர்களை வெட்டி போடு. அந்த அழிவு ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். 7 அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் ஆலயத்தை தீட்டுப்படுத்தி பிரகாரங்களை கொலையுண்டவர்களாலே நிரப்பி புறப்பட்டு போங்கள் என்றார். அவர்கள் நகரத்தில் போய் வெட்டினார்கள். ஆலயத்துக்குள்ள வெட்ட சொல்றார் ஐயா. புனக்குவியல்கள் ஆலயத்திற்குள், நியாயத்தீர்ப்பு அங்கிருந்து ஆரம்பிக்கிறது. சபையிலிருந்து, ஜனத்திலிருந்து, இன்றைய பாஷையில் சொல்ல வேண்டுமென்றால் கிறிஸ்தவர்களிடத்திலிருந்து நியாயத்தீர்ப்பு. அதற்கு பின்பு பட்டணத்திற்குள் போங்கள். தொடர்ந்து வாசிக்கிறேன், 8 chapter 9:8. அவர்கள் வெட்டி கொண்டு போகையில்
நான் மாத்திரம் தனித்து முகங்குப்பர் விழுந்து, ஆ கர்த்தராகி ஆண்டவரே, தேவரீர் எருசலேமின் மேல் உமது உக்கரத்தை ஊற்றுகையில் இஸ்ரவேலின் மீதியானவர்களை எல்லாம் அழிப்பீரோ என்று முறையிட்டேன். அதற்கு அவர், இஸ்ரவேலும் யூதாவுமாகிய வம்சத்தாரின் அக்கிரமும் மிகவும் பெரிது, தேசம் இரத்த பழிகளால் நிறைந்திருக்கிறது, நகரமும் மாறுபாட்டினால் நிரப்பப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தேசத்தை கைவிட்டார், கர்த்தர் பார்க்க மாட்டார் என்று சொல்லுகிறார்கள். ஆகையால் என் கண் தப்ப விடுவதுமில்லை, நான் இரக்கம் செய்வதுமில்லை, அவர்களுடைய வழியின் பலனை அவர்கள் சிரசின் மேல் இறங்க பண்ணுவேன் என்றார். சாப்டர் 14:14 அதிகாரம் 6 வசனம், 14:6, நீ இஸ்ரவேல் வம்சத்தாரை நோக்கி திரும்புங்கள், உங்கள் நரகலான விக்கிரகங்களை விட்டு திரும்புங்கள், உங்கள் சகல அருவறுப்புகளை விட்டு உங்கள் முகங்களை திருப்புங்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். 13 வசனம், 13, ஒரு தேசம் எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணிக்கொண்டே இருந்து பாவம் செய்தால், நான் அதற்கு விரோதமாக என் கையை நீட்டி அதில் அப்பம் என்னும் ஆதரவு கோலை முறித்து அதில் பஞ்சத்தை அனுப்பி மனுஷரையும் மிருகங்களையும் அதில் இராத படிக்கு நாசம் பண்ணுவேன். நல்லா பாருங்க, பாவம் செய்தால் பழி தீர்ப்பார், விக்கிரக வழிபாட்டினால் பழி தீர்ப்பார், சாபத்தினால் பழி தீர்ப்பார், கீழ்ப்படியாமையினால் பழி தீர்ப்பார், தேவனுக்கு எதிராக எழும்பினதினாலும் தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினதினாலும் தெய்வ பயமற்ற ஜனமாக இருப்பதினாலும் ஆண்டவர் அழித்து போடுவார். மாற்று வழி இல்லையா, மாறுத்தரம் இல்லையா, ஒன்றே ஒன்று, மனம் திரும்புங்கள், ரிப்பன்ட், டர்ன் டு காட், ரிட்டர்ன் டு காட், திரும்புங்கள், திரும்புங்கள், திருப்புங்கள். அதைத்தான் இங்கு சொல்லுகிறது. ஒரு வசனம் வாசிக்கிறேன், புரிந்து கொள்ளுங்கள். 14 வசனம், 14, இவ்வளவு பாழடிப்புகள் அழிவுகள் நடக்கிற பொழுது, அப்பொழுது நோவா, தானியேல், யோபு ஆகிய மூன்று புருஷரும் அதன் நடுவில் இருந்தாலும், யாரையா, யோபு நீதிமான், தானியேல் ஒரு நீதிமான், நோவா ஒரு நீதிமான். நல்லா பாருங்க, அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். தெரியுதா, ரட்சிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளை அவருடைய உண்மையும் உத்தமமான பிரயோஜனமான ஊழியக்காரர்களை தப்புவிப்பாராம் இந்த அழிவிலிருந்து. அதுக்காக தாங்க உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கோம், ரட்சிக்கப்படுங்க, மனம் திரும்புங்க, தேவன் பக்கம் திரும்புங்க, போதும், உலகம் மாமிசம் பிசாசுன்னு வாழ்ந்தது. யாரை காப்பாற்றுவேன்னு சொல்றாரு, நோவாவை போல இருக்கணுமா, தானியலை போல இருக்கணுமா, யோபுவை போல இருக்கணுமா, இந்த அழிவின் மத்தியில் இவர்களைப் போல இருந்தால் நான் அவர்களை காப்பாற்றுவேன், அவர்களுடைய நீதி அவர்களை காப்பாற்றும், அவருடைய பரிசுத்தம் அவர்களை காப்பாற்றும், அவருடைய தெய்வ பயம் அவர்களை காப்பாற்றும். மறந்து விடாதீர்கள். 16:35 அந்த வார்த்தை கொஞ்சம் கவனமா இருங்க, வேதத்தில் உள்ளதை நான் சொல்றேன், நீங்க என்னைய தப்பா நினைக்க விடாது. தேசியே கர்த்தருடைய வார்த்தையை கேள், இதுக்கு மேல என்னங்க வேணும், செத்துடலாங்க,
தேவனாகிய கர்த்தர் என் ஜனம், இஸ்ரவேலின் ஜனம், யூத ஜனம், நான் தெரிந்து கொண்ட ஜனம், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் சந்ததி, இப்படி சீராட்டி பாராட்டி எகிப்திலிருந்து விடுவித்து வந்த ஜனத்தை பார்த்து சொல்லுகிறார், தேசியே கர்த்தருடைய வார்த்தையை கேள், விபச்சாரியே கர்த்தருடைய வார்த்தையை கேள், விபச்சாரக்காரனே கர்த்தருடைய வார்த்தையை கேள், அசுத்தத்தின் அடையாளமாக இருக்கிறவனே, அருவறுப்பின் ஆதாரமாக இருக்கிறவனே, என் வார்த்தையை கேள், என் மனதில் சொல்றங்க, இதுக்கு மேல ரட்சிக்கப்படலன்னா மன்னித்துக் கொள்ளுங்கள், அவன் மனிதனே இல்லை, மிருகத்தை விட கேவலமானவன். 2500 ஆண்டுகளுக்கு முன்பதாக அவருடைய சொந்த ஜனம் ஐயா, ஓன் பீப்புள், ஓன் நேஷன், ஹோலி நேஷன், பரிசுத்த ஜனம், ஆசாரிய கூட்டம், த பிரிஸ்ட்ஹுட், த ராயல் ஃபேமிலி, என்ன சொல்றாரு, தேசியே கேள். 18:30-32 வாசிக்கிறார், chapter 18:30-31-32. இஸ்ரவேல் வம்சத்தாரே, நான் உங்களில் அவனவனை அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்ப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள், அப்பொழுது அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமாயிருப்பதில்லை. நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி, உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். 38:7, நீ ஆயத்தப்படு, கெட் ரெடி, உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலாளனாய் இரு. உங்களோடு கூட ஜெபிக்க போவதற்கு முன்பதாக, முதலாவது இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் இரட்சிப்பின் அனுபவத்தில் ஸ்திரப்படுங்கள், பலப்படுங்கள். ஆண்டவருடைய வருகைக்காக நீங்கள் ஆயத்தப்படுங்கள். பிசாசு செய்கிற வேலை என்ன தெரியுமா? ஆவியானவர் நம்மோடு கூட வசனத்தின் மூலமாக பேசுகிற பொழுது உடனே நம்மை குறித்து சிந்திக்காமல், சூப்பரா இருக்குது யா வசனம், இது அந்த சபைக்கு பொருந்தும், இது இந்த ஊழியக்காரனுக்கு பொருந்தும், என் சர்ச்சுக்கு வர்றான் அவனுக்கு இது சரியா இருக்கும், இதெல்லாம் அவன் கேட்கணும். இதான் பிசாசு நம்மளை வஞ்சிக்கிற, ஏமாத்துகிறது. அதெல்லாம் மறந்து இது எனக்கான வசனம், எனக்கான எச்சரிப்பு, என்னை ஆயத்தப்படுத்துவதற்காக ஆவியானவர் என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார், அதற்கு நான் செவி கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் அழிந்து போவேன், நரகத்திற்கு போய்விடுவேன். இந்த விஷக்கிருமி பயத்தை விட, சரீர பிரகாரமான மரணத்தை விட இது கொடியதை யாம். ஆவிக்குரிய மரணம் ஏற்பட்டு விட்டால் நித்திய நரகம், சாத்தானோடு வாழ வேண்டும் சதா காலங்களிலும், மறந்து விடாதீர்கள். தேவனோடு வாழுகிற வாழ்க்கை அது பரிசுத்த பரலோகம், அது துதி, ஆராதனை, மகிழ்ச்சி, எப்பொழுதும் சந்தோஷம், சமாதானம். அந்த வாழ்க்கை எங்கே?
இந்த நரக வாழ்க்கை எங்கே? அன்று எசேக்கியேல் மூலம் யூத ஜனங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறார், நீ ஆயத்தப்படு, மற்றவர்களை ஆயத்தப்படுத்து. இன்று பரிசுத்த ஆவியானவர் சில வசனங்களின் வழியாக நமக்கு இந்த அறைகோல் விடுக்கிறார். முதலாவது, செய்தியை கேட்கிற நாம் ஆயத்தப்படுவோம். இரண்டாவது, நமது குடும்பத்தாரை, அவர் ஓன் ஃபேமிலி, மற்றவர்களை குறித்து பேசாதீங்க. இதுல பிசாசு என்ன பண்றான் தெரியுமா? என் குடும்பத்தார் என் பேச்ச கேட்க மாட்டாங்க, இவங்களுக்கு போய் சொல்றேன், இவங்க நரகத்துக்கு தான், தயவு செய்து இனிமேல் அப்படி பேசாதீங்க. ஒருவேளை யதார்த்தமா நீங்க பேசியிருக்கலாம், இன்னும் ஒரு நகைச்சுவையாக பேசியிருக்கலாம். இனி காலம் செல்லாத கடைசி காலம் ஐயா, வி ஆர் வெரி க்ளோஸ் டு தி செகண்ட் கம்மிங். லாஸ்ட் மினிட் அல்ல, செகண்ட்ஸ், வி ஆர் கவுண்டிங் செகண்ட்ஸ். கவுண்ட் டவுன் ஆரம்பித்து விட்டது. ஃபர்ஸ்ட் தேவ கோபம், செகண்ட் தேவ உக்கரம், தேர்ட் ரகசிய வருகை, ஃபோர்த் அந்திக்கிறிஸ்துவின் ஏழாண்டு, ஃபிஃப்த் வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு, த ஃபைனல் ஒயிட் த்ரோன் ஜட்ஜ்மெண்ட். ஜபம், அன்பின் ஆண்டவரே, எசேக்கியாவின் மூலமாக எசேக்கியாவுக்கும் அவனை சுற்றி இருந்த அவன் ஜனமாகிய யூத ஜனத்திற்கும் இந்த 2020 எங்களுக்கும், எங்களை சூழ்ந்திருக்கிற இந்திய திருச்சபை மக்கள், இந்திய கிறிஸ்தவர்களுக்கு இது வெளிப்படுகிறது ஐயா. இந்த வசனங்களை வெளிப்படுத்தி அறைகூவல் விடுக்கவும், ஆயத்தப்படுத்தவும், மற்றவர்களை ஆதாயப்படுத்தவும், உம்முடைய வருகைக்காக எங்களை உருவாக்குவதற்கு எச்சரிப்போடு கூட எங்களோடு பேசினீர் ஐயா. எசேக்கியேலோடு கூட பேசின அதே பரிசுத்தாவியானவர், அதே தேவாவியானவர் எங்களோடு பேசினீர் ஐயா. துதிக்கிறோம், தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலுள்ளவர்களும் செவி கொடுத்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த வசனங்களை இன்னும் ஆழமாக அதிகமாக வாசித்து ஆவியானவர் உதவி ஒத்தாசையோடு கூட தியானித்து ஆண்டவருடைய வருகைக்காக ஆயத்தப்பட உதவி செய்யும்ையா. மிகவும் சமீபத்தில் இருக்கிற உம்முடைய வருகை, மணவாளனை சந்திப்பதற்கு மணவாட்டியாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்த அலங்காரத்தோடு, பரிசுத்தோடு உம்மை சந்திக்க வேண்டும் ஐயா. அனுகிரகம் செய்யும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஜெபம் கேளு பிதாவே, ஆமென்.